ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஹவ் நைஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி வந்து என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் அப்புறமேட்டுக்கு பொட்டேட்டோ ஃப்ரை ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு ரைஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரிங்களா, அதோட வந்து ஒரு 2 ஸ்லைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பப்பாயா. சரி, இன்றைக்கி வந்து என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் இவ்வளோ தான். ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணதுனால டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தனித்தனியாக இருந்திருக்கலாம், நல்லா தான் இருக்குது. இந்த பொட்டேட்டோ ஃப்ரையோட தயிர் சாதம் சூப்பராக இருக்குது. ஓகே, இன்றைக்கி வந்து என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் பார்த்துட்டோம். இது வரை நான் ஃபுல்லாக சாப்பிடுவேனான்னு தெரியல.